நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் காளைக்கன்று பார்த்தீங்கன்னா 5 மாதம் வயது உள்ளதுங்க. இதோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா 13,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா 1 வருடம் 5 மாதம், அதாவது வந்து கிட்டத்தட்ட 1.5 வருடம் ஆக போகுதுங்க. இந்த காளைக்கன்றோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 25,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன விலை வந்து எதுவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிறதும் தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த 2 காளைக்கன்றுகளுமே வந்து ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. பெருந்துறையில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நந்தா இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. வேணுங்க நண்பர்கள், டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசிக்கங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஹெச்எப் ஜெர்சி மாடுகளோட விற்பனை பதிவில் அப்டேட் பண்ணிக்கிறேங்க. மற்ற வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். தவறாமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க.